பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழியே உண்டு. சொல்லம்பு தவறுனாலும் தவறலாம், ஆனா வில்லம்பு தவறவே தவறாது. ஆஹா, இதுவரைக்கும் யாரும் இப்படி குறி வச்சு நான் பார்த்ததே இல்ல. நான் சொல்லட்டா, நானே இதுவரைக்கும் இந்த மாதிரி வாசனைய முகர்ந்ததே இல்ல. உங்கள மாதிரி எனக்கும் ரொம்ப பசிக்குது. ஜிலேபி சாப்பிடலாமா? கீழே இறங்கி போய் ஜிலேபி ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். ஜிலேபிய ஒரு புடி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவனுங்க சேத்துல விழுந்து காமெடி ஆயிட்டானுங்க. பார்க்கவே பாவமா இருக்கு. பீமோட தாகத்தை நாம இன்னொரு வழியில தீர்க்க